ஹோட்டல்ஸில் அல்லது ஹோட்டலோட டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி வீட்லேயே நம்ம எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு 5 தக்காளி 3 பெரிய வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சிக்கனை கழுவிட்டு 1 ஸ்பூன் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், அடுத்து கரம் மசாலா 1/2 ஸ்பூனு, அதுக்கடுத்து கபாப் பொடி, தயிர், அடுத்து ஒரு 1/2 லெமனை புழிஞ்சிட்டு தேவையான உப்பு போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அது மேரினேட் ஆகட்டும். 2 கிளாஸ் பாஸ்மதி ரைஸ், அதுக்கு 4 கிளாஸ் தண்ணி வைக்கணும். அதுக்கடுத்து பட்டை லவங்கம் நம்ம எடுத்துருக்க பொடியே தான் அதுக்கடுத்து எடுத்துருக்கோம். அடுத்து நெய் ஆட் பண்ணிட்டு பட்டை லவங்கம், ஒரு 5 6 முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம், அடுத்து வெட்டி வச்சிருக்க வெங்காயம், மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் வதக்கிட்டு, அதுக்கடுத்து 3 தக்காளி ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி புதினா நிறைய ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து சிக்கனை நம்ம 1/2 அன் ஹவர் மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதை ஆட் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலாலாம் நம்ம மேரினேட் பண்ண ஆல்ரெடி போட்டிருக்கோம். மீதி பாதி மசாலா ஊற்றி இதில் போட்டுட்டு தயிரெல்லாம் ஆட் பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் வேக வச்சுன்னா சிக்கன் செம்மையாக வந்துடும். அதுக்கடுத்து 2 கிளாஸ் அரிசிக்கு 4 கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசியும் ஒரு 1/2 அன் ஹவர் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை லைட்டாக இதானதும் தம் போட்டுட்டு பிரியாணி ரெடி.